நமக்கு எல்லாமே சின்ன வயசுல A for apple, B for ball தப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மிஸ்டேக்கை as a parents நீங்க பண்ணிடாதீங்க. சோ நம்ம ABCD சொல்லி தரதுக்கு முன்னாடி அதோட சவுண்ட்ஸ் தான் சொல்லி தரணும். அதுதான் Phonics. ஏன்னா இப்ப தமிழ்ல பாத்தீங்கன்னா ஆ அம்மா, அ ஆ இ அப்படிங்கறதா நேமோ, அதுதான் சவுண்டுமே. ஆ அம்மா இப்படிதான் இருக்கு. ஆனா இங்கிலீஷ்ல அப்படி கிடையாது. A for apple சொல்லி தரோம். ஆனா வந்து A ஓட சவுண்ட் வந்து A. சோ இந்த கன்ஃபியூஷன்லாம் இருக்கறனால கண்டிப்பா குழந்தைங்க Phonics படிச்சாதான் ரீடிங்க்கு ஈஸியா இருக்கும். சோ இன்னைக்கு வீடியோல Phonicsனா என்ன, Phonicsல இருக்கிற ஃபர்ஸ்ட் 26 லெட்டர்ஸோட சவுண்ட்ஸ் இதெல்லாமே சொல்லி கொடுத்திருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெனரலாவே நிறைய பேரண்ட்ஸ் பண்ற மிஸ்டேக் என்னன்னா ABCD ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுத்துறாங்க. பட் இந்த ABCD வச்சு ரீட் பண்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க கிட்ஸ். சோ ABCD சொல்லி தரதுக்கு பதிலா அதே லெட்டர்ஸோட சவுண்ட் சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேர்டும் ரீட் பண்றதுக்கு ஈஸியாவே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ எஸ்ங்கிற லெட்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதோட சவுண்ட் வந்து ஸ். இப்போ எம்ங்கிற லெட்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதோட சவுண்ட் வந்து இந்த மாதிரி சவுண்ட் சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்களால நல்லாவே கனெக்ட் பண்ணி ரீட் பண்றதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். இன்னொரு ஒரு இம்பார்ட்டன்டான क्वेश्चन என் பேரண்ட்ஸ் என்கிட்ட கேட்கறது என்னன்னா, இப்போ நாங்க ஆல்ரெடி ABCD எல்லாம் இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டோம். இப்போ திடீர்னு வந்து ஒரு 3 வயசுல வந்து இந்த மாதிரி சவுண்ட்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தா அவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாதா அப்படிங்கறத ரொம்ப காமனா என்கிட்ட கேட்கறாங்க. அப்போ நான் பேரண்ட்ஸ் கிட்ட இந்த சிம்பிளான ட்ரிக்கை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா கன்ஃபியூஷனே இல்லாம உங்க கிட்ஸ் ரீட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லுவேன். அது என்னன்னா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு அனிமல் பிக்சர் காமிச்சுக்கோங்க. இப்போ வாட் இஸ் த நேம் ஆஃப் த அனிமல் அப்படின்னு கேட்டீங்கன்னா குழந்தைங்க அழகா சொல்லுவாங்க, அம்மா இது கேட் அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்ன உடனே ஓகே இப்போ இந்த கேட் என்ன சவுண்ட் போடும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மியாவ் அப்படின்னு சவுண்ட் போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ ஏங்கிற லெட்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏக்கும் ஒரு சவுண்ட் இருக்கு, அந்த சவுண்டு தான் A. ஆனா நேம் என்னது A இப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா நேமுக்கும் சவுண்டுக்கும் நல்லாவே கனெக்ஷன் வந்துடும். சின்ன வயசுல எல்லாம் நம்ம அம்மா அப்பா வந்து எழுத்து கூட்டி படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த எழுத்து கூட்டி படிக்கிறதுனா என்னன்னே நமக்கு தெரியவே தெரியாது. ஆக்சுவலா நம்ம எல்லாமே வந்து மெமரைஸ் தான் பண்ணியிருக்கோம். இப்போ CAT கேட் அப்படிங்கறது நம்ம எழுத்து கூட்டி படிக்கவே முடியாது. இதுவே Phonics தெரிஞ்சா கிட்ஸ் வந்து அது ஈஸியா பிளெண்ட் பண்ணி ரீட் பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம Phonicsோட பேசிக்கா இருக்க ஃபர்ஸ்ட் 26 லெட்டர்ஸோட சவுண்ட்ஸ் தான் லேர்ன் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் லெட்டர் A. ஏவோட நேம் வந்து A, ஆனா அதோட சவுண்ட் வந்து A. இது ஈஸியா உங்க குழந்தைக்கு சொல்லி தரதுக்கு ஒரு ரைம்ஸ் இருக்கு, ஒரு ஸ்டோரி இருக்கு, அதுக்கு ஒரு ஆக்ஷனும் இருக்கு. இந்த வீடியோல சவுண்டும் ஆக்ஷன் மட்டும் நீங்க லேர்ன் பண்ணிக்கோங்க. இப்போ ஏவோட சவுண்ட் வந்து A, இதோட ஆக்ஷன் என்னன்னா, இப்போ கையில ஏதோ ஒரு ஆண்ட் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, நிறைய ஆண்ட் இருக்கு, அதை தட்டி விடும் போது நம்ம பண்ற சவுண்ட் தான் A. ஸோ எப்போ இந்த சவுண்ட் சொல்லி கொடுக்கும் போதும் இந்த ஆக்ஷனோட நீங்க சொல்லி கொடுத்தீங்கன்னா கிட்ஸ் இதை மறக்காம ஞாபகம் வச்சுப்பாங்க. இப்போ இந்த லெட்டர் சொல்லி கொடுக்கும் போது A for apple, A for ant இதெல்லாம் ஓகே. ஆனா A for aeroplane, A prawn இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிருங்க. ஏன்னா அதுல ஆங்கிற சவுண்ட் வராம ஏங்கிற சவுண்ட் தான் வருது. இப்போ ஏங்கிற லெட்டரோட ஆக்ஷன் பார்த்துட்டோம். இப்போ அதோட ஸ்டோரி தான் பார்க்க போறோம். இது Phonics கிளாஸ்ங்கறனால அந்த ஸ்டோரி நான் இங்கிலீஷ்ல சொல்ல போறேன். Anil and Annie were going for picnic. So they set an alarm and they woke up for the next day and they packed some apples for the picnic. They went to the park and they were sitting on the park and they were taking all the apples out and they were ready for eating. Suddenly Annie felt something in her arm and she saw a lot of ants in her arm. So she was like she was pushing all the ants. What sound did Annie make? சோ இந்த மாதிரி ஸ்டோரியும் சொல்லி கொடுங்க. அப்போ உங்க கிட்ஸ் இந்த ஆங்கிற சவுண்ட மறக்கவே மாட்டாங்க. இப்போ நெக்ஸ்ட் லெட்டர் வந்து B. நேம் ஆஃப் த லெட்டர் B. அதோட சவுண்ட் வந்து B. அதோட ஆக்ஷன் வந்து ஒரு பேட்டை வச்சு பாலை ஹிட் பண்ற மாதிரி B. இப்போ இதை சொல்லி கொடுக்கும் போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா B அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு பதிலா பேன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. ஆக்சுவலா அது வந்து ஸ்டார்டிங்ல வரும்போது ப்ராப்ளமே கிடையாது, பனானா அப்படின்னு வரும்போது ப்ராப்ளம் கிடையாது. இதே இது வந்து கேப்னு எடுத்துக்கோங்க, அப்போ வந்து இதே கிட்ஸ் வந்து கேபா அப்படின்னு ரீட் பண்ணிடுவாங்க. ஸோ அதோட சவுண்ட் வந்து B தான், பே கிடையாது. நெக்ஸ்ட் லெட்டர் வந்து C. அதோட நேம் வந்து C, சவுண்ட் வந்து K. ஆக்ஷன் வந்து ஒரு கேர்ள் வந்து இப்படி ஒரு கேஸ்னெட்ஸ் வச்சு இப்படி ஆடிட்டே இருக்கும் போது இப்படி சவுண்ட் வரும் இல்லையா, K. இதுதான் அதோட ஆக்ஷன். நெக்ஸ்ட் லெட்டர் வந்து D. அதோட நேம் வந்து D, சவுண்ட் வந்து D. இப்போ ட்ரம் பீட் பண்ற மாதிரி ஆக்ஷன் D. நெக்ஸ்ட் லெட்டர் வந்து E. அதோட நேம் E, சவுண்ட் வந்து A. இப்போ ஒரு எக் பிரேக் பண்ற மாதிரி ஆக்ஷன் A. நெக்ஸ்ட் லெட்டர் வந்து F. அதோட சவுண்ட் வந்து இப்போ ஒரு பலூனை வந்து நம்ம டீஃப்ளேட் பண்ணோம்னா இந்த மாதிரி சவுண்ட் தான் வரும், அதே சவுண்ட் தான் F-க்கும். நெக்ஸ்ட் லெட்டர் வந்து G. அதோட சவுண்ட் வந்து G.
இப்போ சிங்க் ஃபுல்லாக வந்து தண்ணியாக இருக்குது, அதை வந்து ஃபுல்லாக பிளாக்லாம் வந்து எடுக்கிறதுக்காக ஒரு பிளம்பரை கூப்பிட்டு சரி பண்ணோம் அப்படின்னா வந்து டக்குன்னு ட்ரெயின் ஆகும் இல்லையா? அப்படி ட்ரெயின் ஆகும்போது வாட்டர் வந்து இப்படி சுற்றி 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 மூவ் ஆகும். அண்ட் வித் சவுண்ட் கு, அதுதான் இதோட சவுண்டும். கு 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 கு. நெக்ஸ்ட் லெட்டர் வந்து ஹெச், அதோட சவுண்ட் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஓடி வந்ததுக்கு அப்புறம் நம்ம மூச்சு வாங்குவோம்ல, அது மாதிரி. நெக்ஸ்ட் லெட்டர் வந்து ஐ, அதோட சவுண்ட் வந்து இ, இதோட ஆக்ஷன் வந்து இது இ இ இ. ஒரு ராட்டுக்கு ஃபுல்லா இங்க் ஆயிருது ஃபேஸ் ஃபுல்லா, அப்போ இந்த இங்கை ரிமூவ் பண்றதுக்காக அது இப்படி தான் பண்ணும். இ இ இ. நெக்ஸ்ட் லெட்டர் வந்து ஜே, அதோட சவுண்ட் வந்து ஜ. இப்போ ஒரு ஜெல்லி வந்து இப்படி வாபிள் ஆயிட்டே வரும் இல்லையா ஒரு ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்ததுக்கு அப்புறம், அது மாதிரி ஜ ஜ. நெக்ஸ்ட் லெட்டர் வந்து கே, கேவோட சவுண்டும் வந்து கு தான், சியோட சவுண்டும் கு தான், ரெண்டுக்குமே ஒரே ஆக்ஷன் தான் கு. நெக்ஸ்ட் லெட்டர் வந்து எல், இதோட சவுண்ட் வந்து இப்போ ஒரு லாலிபாப்பை லிக் பண்ற மாதிரி. நெக்ஸ்ட் லெட்டர் வந்து எம், அதோட சவுண்ட் வந்து இப்போ நம்ம ஃபுல்லா சாப்பிட்டு எம்மியான ஃபுட் சாப்பிட்றோம்னா வந்து அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த ஆக்ஷன். நெக்ஸ்ட் லெட்டர் வந்து என், அதோட சவுண்ட் வந்து இப்போ ஒரு ஏர்பிளைன் வந்து மேலே பறக்குது அப்படின்னா இந்த மாதிரி சவுண்ட் தான் வரும். நெக்ஸ்ட் லெட்டர் வந்து ஓ, அதோட சவுண்ட் வந்து ஆ. இப்போ ரெண்டு குழந்தைங்க வந்து ஸ்விட்ச் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிட்டு இருந்தா அந்த சவுண்ட் தான் வந்து ஆ ஆ ஆ ஆ ஆ. நெக்ஸ்ட் லெட்டர் வந்து பி, அதோட சவுண்ட் வந்து ப. இப்போ ஒரு கேண்டில ப்ளோ பண்ற மாதிரி. அண்ட் இந்த மாதிரி ப்ளோ பண்ணும்போது ஏர் தான் வரணுமே தவிர ப ப அப்படின்னு சவுண்ட் வரக்கூடாது, ஏர் தான் வரணும். நெக்ஸ்ட் லெட்டர் வந்து கியூ, அதோட சவுண்ட் வந்து குவா குவா, ஒரு டக்கோட மவுத் மாதிரி குவா குவா. அண்ட் இந்த பர்டிகுலர் லெட்டர் சொல்லி கொடுக்கும் போது கியூவும் யூவும் வந்து ரொம்பவே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க எப்பவுமே சேர்ந்து தான் வருவாங்க அப்படிங்கறதையும் சொல்லி கொடுத்துடணும். நெக்ஸ்ட் லெட்டர் வந்து ஆர், அதோட சவுண்ட் வந்து இப்போ ஒரு டாகோட மவுத்ல வந்து ஏதாவது துணி மாட்டிடுச்சு அப்படின்னா அது வந்து இதுதான் அதோட ஆக்ஷன். நெக்ஸ்ட் லெட்டர் வந்து எஸ், அதோட சவுண்ட் வந்து அதோட ஆக்ஷன் வந்து ஒரு ஸ்னேக் மாதிரி. நெக்ஸ்ட் லெட்டர் வந்து டி, அதோட சவுண்ட் வந்து ட். இப்போ ஒரு டென்னிஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வந்து பால் இங்க இருந்து இங்க மூவ் ஆயிட்டே இருக்கும்ல, அப்ப வர சவுண்ட் தான் ச் ச். நெக்ஸ்ட் லெட்டர் வந்து யூ, அதோட சவுண்ட் வந்து ஒரு அம்பர்லாவை ஓபன் பண்ணும்போது கஷ்டப்பட்டு ஓபன் பண்ணா எப்படி சவுண்ட் வருமா, நெக்ஸ்ட் லெட்டர் வந்து வி, அதோட சவுண்ட் வந்து இப்போ ஒரு வேன் ஓட்டிட்டு போற மாதிரி தான் ஆக்ஷன். இந்த வேங்கிறது சொல்லி தரும் போது நம்ம லிப்ஸ்ல வந்து அது வைப்ரேட் ஆகணும். நெக்ஸ்ட் லெட்டர் வந்து டபிள்யூ, அதோட சவுண்ட் வந்து வா. இப்போ எல்லாருக்குமே காமனா ஒரு ஸ்டோரி தெரியும்ல, சன்னும் விண்டு வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கும், நான் தான் ஸ்ட்ராங்னு சொல்லும், அப்போ விண்டு வந்து ஹெவியா ப்ளோ பண்ணும்ல, அது மாதிரி வா வா. நெக்ஸ்ட் லெட்டர் வந்து எக்ஸ், அதோட சவுண்ட் வந்து க்ஸ். ஒரு கேமராவை கிளிக் பண்ணும் போது வர சவுண்ட் தான் இது. நெக்ஸ்ட் லெட்டர் வந்து ஒய், அதோட சவுண்ட் வந்து ய ய. ஒரு யோகட்டை வந்து எம்மியா இருக்குன்னு சாப்பிடுற மாதிரி ய ய ய. நெக்ஸ்ட் லெட்டர் வந்து இசட், அதோட சவுண்ட் வந்து ஒரு பீ வந்து ஒரு ஃப்ளவர்ஸ் எல்லாம் தேடி போயிட்டே இருக்கும்போது போடுற சவுண்ட் தான். ஸோ இந்த 26 சவுண்ட்ஸையும் ஒரே நாளில் சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. ஒரு நாளைக்கு ஒரு சவுண்ட் சொல்லிக் கொடுங்க, அதுவே போதும். ஃபர்ஸ்ட் இனிஷியலாக சொல்லித்தர சவுண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு 1 வீக் ஆயிரும் உங்களுக்கு புரியறதுக்கு. அதுக்கப்புறமா கொஞ்சம் ஃபாஸ்டா கூட நீங்க சொல்லி தரலாம். ஸோ பேரண்ட்ஸ், இப்போ நம்ம 26 லெட்டர் சவுண்ட்ஸ் லேர்ன் பண்ணிட்டோம். இப்போ இந்த சவுண்ட்ஸை வச்சுட்டு எப்படி வேர்ட்ஸ் எல்லாம் ரீட் பண்ணலாம் அப்படிங்கிறத என்னோட அப்கமிங் வீடியோஸ்ல நான் சொல்லி தரேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபானிக்ஸ் அண்ட் மாண்டசரி வீடியோஸ்க்கு லேர்ன் வித் ரஞ்சிதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.